நீங்காத நினைவுகளின் வாட்டம் மனதில் ஏற்படுத்துகின்றது வயதாகிவிட்டது போன்ற உணர்வை. பார்க்கும் கண்களெல்லாம் பாசத்தின் வெளிப்பாடே. பார்த்து பார்த்து கவனித்தனர் தங்களின் குழந்தைகளுக்கு மேலாக. பிஞ்சு கரங்களும் என் பசியை தீர்த்தன தினந்தோறும் எனக்கு தேவையானதை அளித்து. நிழல் தந்தேன், பசி போக்கினேன், தாகம் தீர்த்தேன், சுத்தமான சுவாசம் தந்தேன். நண்பா, நீயோ வெட்டி எறிந்தாய் என்னை. வறண்டு போகச் செய்தாய், அசுத்தத்தை பரிசாகக் கொடுத்தாய். ஆடம்பரம் தேட என்னை ஆணி வேரோடு அழித்தாய். எப்பொழுதும் காப்பாற்றத் துடித்தேன் உற்ற நண்பனாக, ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. எங்கிருந்தோ வந்தான், எல்லாவற்றையும் அளித்தான். ஓரமாய் பயந்து ஒளிந்தாய். ஆணவத்தை அளித்தான், அசுத்தத்தை குறைத்தான், அமைதியை ஏற்படுத்தினான், ஆழமாய் சிந்திக்க வைத்தான். இப்பொழுது தேடுகிறாய் என்னை அளித்த நீயே. மானிடனே, 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த அன்னையையே கவனிக்காமல் விடுகின்ற நீ, பிறப்பு முதல் இறப்பு வரை உன்னை சுமக்கும் இந்த இயற்கை அன்னையை மட்டும் கவனிப்பாயா என்ன?